யாருக்காச்சும் சளி பிடிச்சிருக்குது, த்ரோட் பெயினாக இருக்குது, தலையில் நீர் கோர்த்து தலைவலியாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் கருந்துளசி, நொச்சி இலை, கல்லுப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டத்தை போட்டு மூடிடுங்க. அது நல்லா கொதி வரணும். அது கொதி வந்ததுக்கப்புறம் தட்டத்தை நீக்கும் போதே உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். கடைசியாக இறக்கி வைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள்கிட்ட விக்ஸ் இருந்துச்சுன்னா அதுலேயும் கொஞ்சம் எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு நீங்கள் இதை ஆவி பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ ஒரு ரிலீஃபாக இருக்கும். ரொம்ப ஒரு சீக்கிரமாக ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இது கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது கூட ரொம்ப ஈஸி தான். தேங்க்யூ, பாய்.